ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு தமிழ் சமையல் ஸ்டுடியோ. தமிழ் சமையல் ஸ்டுடியோவில் சுவையான பலாக்கொட்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ பலாக்கொட்டையை நல்லா வேக விட்டு அதோட தொலியெல்லாம் உரித்து வச்சுருக்கேன். இப்போ நாம் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே 1/2 டீஸ்பூன் கடுகு வெடித்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, 10 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு லைட்டாக வதங்கின உடனே 10 சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்து இந்த வெங்காயத்தை நல்லா வேக விடலாம். வெங்காயம் நல்லா வதங்கின உடனே 2 தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கியிருக்கு. இப்போ இதில் நாம் வேக விட்டு வச்சுருக்கிற பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். இது கூடவே மசாலா பொருட்களும் சேர்த்துக்கலாம். 1லேருந்து 1.5 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை கரைச்சி அதோட ஜூஸ் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணீர் சேர்த்துட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தேங்காய் எடுத்திருக்கேன். இது கூடவே 1/2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ இதில் நாம் அரைச்சி வச்சுருக்கிற அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்பை மூடி வச்சு 4 to 5 மினிட்ஸ் கொதிக்க விடலாம். 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து அருமையாக தயாராகிருச்சு. அவ்வளோதான், சுவையான பலாக்கொட்டை குழம்பு தயாராகிருச்சு. ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே பலாக்கொட்டை குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.